கண்ணில் ரெட் அடிச்சிடாம. இல்லை அவங்க அப்பனா அப்படியே கடங்காரி. இதோட எத்தனை ஜட்டிடி நான். ஆனால் உனக்கு இருக்கிற திமிர உசு போய் உட்கார வச்சா இருக்கிறதே இல்லை. சூரிய ஒரு சாமார்த்தியம். சத்தத்தை பார்த்தியானு தூக்கி காணா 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 சின்ன மணி காணோம். லட்டு லட்டு ரெக்கார்ட் ஆகுது. அதில் அதில் ஒரு கை, அதில் ஒரு கை, அதில் ஒரு கை. எட்டு எட்டே எட்டே அதோட பார்ப்பாரு. பைக்குள்ளே போயாச்சு. அந்த கேளு. ஐயோ சின்ன ராஜேஷ் திருட்டு நாய உசு போயிட்டா. அத்தை அதே இச்சா சத்தமாகும். புள்ளதானே நீ நாத்தக்கார பைய உள்ள கையை கழுகவும் குண்டியை கழுவும். இதுக்கே எனக்கு சோழி சரியா போயிடும். என் மேலே பூரா ஒரு நாத்தம். அவங்க அப்பா வந்திருக்கானம்மா, பார்க்கலாம். யூஎஸ்சி பேங்க்கில் வேலை செய்யணும்னு கூட இத்தனை மெசேஜ் போகணுமா?